ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லன்ச்சு வெஜிடபிள் பிரியாணி. இப்போ காலையில் வந்து சேமியா பண்ணேன், கேரட் போட்ட சேமியா. அப்புறம் வாழைப்பூ பொரியல். இது வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ். வாங்க லன்ச் பேக் பண்ணிடலாம். லன்ச் பேக் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இன்னும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல், வெஜிடபிள் ரைஸ், அப்புறம் ஆப்பிள், அப்புறம் பிஸ்கட்டு, சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச் பாக்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.